எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. என்னால தூங்கவே முடியல. ரொம்ப லேட்டா தான் தூங்குறேன். காலையில எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆயிடுது. நான் காலையில எந்திரிச்சிருவேன். காலையில எந்திரிச்சு எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சுருவேன். நைட்டுமே சீக்கிரமே தூங்கிருவேன். நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸோ ஆர் ஃபேமிலிஸோ டிஃபரெண்ட்டான ஸ்லீப்பிங் டைமில் இருக்கலாம். நம்ம வந்து வேறு மாதிரி ஸ்லீப்பிங் டைமில் இருக்கலாம். இதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன் சில பேர் வந்து சீக்கிரமாக காலையில் எந்திரிச்சிக்கிறாங்க, சில பேர் ஏன் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டாங்க, சில பேர் ஏன் நைட்டு சீக்கிரமாகவே தூங்கிடுறாங்க, சிலரால் ஏன் வந்து நைட்டு சீக்கிரமாக தூங்க முடியல அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் மெயினாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாருக்குமே டிஃபரெண்ட்டான டிஎன்ஏ டைப் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட டிஎன்ஏ டைப்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ஸ்லீப்பிங் டைமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பேசிக்கலாக இது வந்து ஜெனட்டிக்கல் ஃபேக்டர் சம்மந்தமான ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது சர்க்காடியன் ரிதம் சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒருத்தவங்களுக்கும் டிஃபரெண்ட்டான ரிதம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே எப்போ ஸ்டார்ட் ஆகுது எப்போ எண்ட் ஆகுதுன்றது டிஃபரெண்ட்டாக இருக்கலாம். அப்புறம் முக்கியமாக இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இருக்கிற என்விரான்மெண்ட்டும் நம்ம வாழ்கிற லைஃப் ஸ்டைலும் தான். ஸோ நம்ம பொதுவாக எப்போ நைட்டு தூங்குறோன்றதை பொறுத்து மார்னிங் ஸ்லீப்பிங் எப்போ எந்திக்கிறோன்றது வருது. அதே மாதிரி எப்போ வந்து முழிக்கிறோன்றதை வச்சு மறுபடியும் நம்ம எப்போ தூங்க போகிறோம் அப்படின்றதும் டிசைட் ஆகுது. இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற ஒரு என்விரான்மெண்ட்டும் ஒரு லைஃப் ஸ்டைலும் இருந்ததுன்னா பேசிக்காக நம்மளோட டிஎன்ஏல நம்ம ஜெனட்டிக்கில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அலைன் ஆகி போனோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த் வந்து இன்னுமே இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். காலையில் யார் வந்து நிறையா நேச்சுரல் லைட்டை கன்சியூம் பண்ணி பழகிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மார்னிங் எந்திக்கிறது வந்து செட் ஆகிடும். அதே மாதிரி யார் வந்து நைட்டு வந்து அதிகமாக ஒரு ஆர்டிஃபிஷியலான லைட்டை வந்து கன்சியூம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஸ்லீப்பிங் டைம் வந்து அதிகமாகி லேட்டாக தூங்குறதுக்கான சான்ஸ் அதிகமாகிடுது. இதனால் அவங்களால காலையில் எந்திக்க முடியாமையும் போகுது. காலையில் எந்திக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் சீக்கிரமே தூக்கம் வந்துடுது. பட் சிலருக்கு நைட் ஆனால் தான் அவங்களோட எல்லா ஆர்கன்ஸும் ரொம்பவே ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும். அவங்க தான் நைட் பர்சனாக மாறுறாங்க. என்னதான் இதுக்குள்ளே ஜெனட்டிக் ஃபேக்டர், என்விரான்மெண்ட் ஃபேக்டர், லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்னு நிறையா இருந்தால் கூட முக்கியமான விஷயம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறோம், நம்ம யாரோட லைஃப் ஸ்டைலை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறோமோ அதை மேக்ஸிமம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ உங்களோட கோலுக்கு வந்து எது ரொம்ப அலைன் ஆகுதுன்னு பாருங்கள். மெயினாக ஹெல்த்தையும் விட்டுறக்கூடாது. நிறைய கோல் ஓரியன்டாக போய் நம்ம ஹெல்த்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட கோலை வந்து நம்மளால் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ இதில் லாஸ்ட்டாக நான் என்ன சமரைஸ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமாக நம்மளோட ஜெனட்டிக்கல் ஃபேக்டர் என்னவானாலும் இருக்கலாம். நம்மளோட ஹெல்த்தை வந்து நம்ம இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட கோல்ஸை வந்து அதுக்கு அலைனாக வந்து நம்ம வச்சுக்கணும். உங்களுக்கு மார்னிங் வந்து சீக்கிரம் எந்திக்க பிடிக்குதுன்னா மார்னிங்லேயே நிறைய விஷயங்களை பண்ண பழகுங்க. இல்லை நைட்டு நிறையா முழிக்க உங்களுக்கு பிடிக்குது பட் இருந்தாலும் ஹெல்த் ரொம்ப அஃபெக்ட் ஆகலை அப்படின்னா நைட்டு சில விஷயங்களை ஒர்க் பண்ணி முடிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பாடி உங்களை சப்போர்ட் பண்ணுதுன்னா மட்டும் நீங்கள் வந்து லேட்டாக தூங்கி எந்திக்கிறத வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு அதை சீக்கிரமே சேஞ்ச் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயம். நம்மளோட ட்ரீம் அச்சீவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. என்ன மாதிரியான கண்டென்ட் போடலான்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.